துளசியா இருக்கு இல்லையா? அந்த லைன்ல வந்து ஸ்டக் ஆகி அப்புறம் வந்து மறுபடியும் கண்ணு. மெனி பீப்புள் டோல்ட் யூ சாங் வெரி வெல்ன்ட்டு. ஆனாலும் எனக்கு நான் பண்ண அந்த இன்டரப்ஷன் வந்து ஐ ஃபெல்ட் வெரி பேட். துளசியா இருக்கு இல்லையா? அந்த லைன்ல வந்து ஸ்டக் ஆகி அப்புறம் வந்து மறுபடியும் கண்ணு. மெனி பீப்புள் டோல்ட் யூ சாங் வெரி வெல்ன்ட்டு. ஸோ அந்த இன்டரப்ஷன் எப்படி வந்து நிற்கும்னு நம்ம சொல்ல முடியாது. திஸ் ஆர் ஆல் த லெசன்ஸ் லேர்ன்ட். ஓகே. ஸோ நம்ம வாழ்க்கையில வந்து ஒருத்தர் நம்மளை வந்து தவறாவே பேசிட்டு இருந்தா கூட இல்லையா, நம்ம அந்த இடத்துல தவறே இழைக்கலனாலும் ஓகே, அது வந்து எப்படி அந்த சப்கான்சியஸாவே நம்ம ஆழ் மனசுல இருந்து வந்து நம்மள வந்து இந்த மனசு வந்து எப்படி பாடுபடுத்துது அப்படிங்கிறது வந்து ஒரு க்ஷணம் ஐ ஃபெல்ட் வெரி பேட். அந்த இடத்துல அவ்வளோ அழகா ஃப்ளோ வந்தது, அவ்வளோ அழகா எடுத்துட்டு போயிட்டு கடைசியில் அந்த துளசி ஆர்த்தி. ஸோ இட் இஸ் நாட் நாட் ஐ டிட் சங் இட் ஆக்சுவலி டு பி ஃப்ராங்க், நான் சொல்லணும்னா கூட. ஸோ அந்த இடத்துல வந்து த டிவினிட்டி இல்லையா, எத்தனை பக்தர்கள் தூய பக்தர்கள் பாடியிருப்பாங்க இல்லையா, இந்த இடத்துல பகவானே உறைஞ்சிருக்கார் இல்லையா. அப்படி இருக்கக்கூடிய அந்த சக்தி தான் அந்த மாதிரி அது ஒரு டிவினிட்டியா மாற்றுறது. நம்ம ஒண்ணுமே பண்றது இல்லை அந்த இடத்துல. வி ஆர் ஒன்லி த இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படிங்கிறது வந்து நல்லாவே புரியுது. ஏன்னா இத்தனை வருஷமா நம்ம படிச்சுட்டு வரோம், இப்படிதான் வாழணும், இப்படிதான் அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம படிக்கிறோம், கேட்கிறோம், சொல்றோம் எல்லாமே. ப்ளீஸ் கேட்கறவங்களுக்கு மட்டும் அப்ளிகபிள் கிடையாது, சொல்றவங்களுக்கும் அது அப்ளிகபிள் தான். வி ஷுட் லீவ் ஆஸ் வாட் வி ஸ்பீக். எவ்வளவு முடியறதோ 100% நம்மளால ஃபாலோ பண்ணலனாலும் வி ஷுட் ஃபாலோ வாட் வி ஸ்பீக் அப்படிங்கிறது வந்து மனசுல வந்து நம்ம எல்லாருக்குமே உண்டு இல்லையா. அந்த உணர்வு எனக்கும் அந்த சமயத்துல இருந்தது. ஆனா ஐ காட் ஸ்டக் பிகாஸ் ஆஃப் திஸ் இன்டரப்ஷன் இல்லையா. ஸோ அந்த இன்டரப்ஷன் வந்து கண்டிப்பா நாம தவிர்க்கணும். அந்த நெக்ஸ்ட் டே ஐ ஐ ஐ பிரேட், பகவானே இந்த ஒரு இடைஞ்சலை வந்து எனக்கு கண்டிப்பா நிவர்த்தி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே அந்த ருக்மிணி துவாரகாதீஷ்க்கு வந்து ப்ரே பண்ணிட்டு வந்தேன். நெக்ஸ்ட் டே த சேம் கேர்ள் ஷி கேம் அண்ட் ஸ்போக் டு மீ, மாதாஜி. ஸோ ஐ ஃபெல்ட் வெரி பேட். நோ மாதாஜி, தட் வி வென்ட் டு திரிவேணி சங்கம் அங்கே. ஸோ திரிவேணி சங்கம்க்கு போகும்பொழுது அந்த மாதாஜி வந்து என்கிட்ட பேசினாங்க. ஷீஸ் தெலுங்கு மாதாஜி வந்து ஷி கேம் அண்ட் ஸ்போக். எனக்கு அவங்ககிட்ட சரளமா வந்து வித்தவுட் எனி எசிடேஷன் அவங்கக்கிட்ட வந்து பேசுறதுக்கான வாய்ப்பை வந்து பகவான் கொடுத்தார். ஸோ ஐ டென்ட் ஹேட் எனி திங் ஆன் ஹேர் அப்படிங்கிறது வந்து அந்த சமயத்தில் வந்து எனக்கு நானே எனக்கு ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய அந்த பாவத்தை வந்து கொண்டு வந்து கொடுத்தார். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, வி நீட் டு எய்ம். நம்ம வந்து மனசளவில் வந்து எய்ம் பண்ணணும். அடுத்தவங்க நம்மளை வந்து துன்புறுத்தினா கூட, அடுத்தவங்க நம்மளை வந்து ஹர்ட்ஃபுல்லாக பேசினாலும் கூட அதை வந்து நாம வந்து ஹர்ட்டிங்காகவே எடுத்துக்கூடாது அப்படிங்கிற அந்த பாவத்தை வந்து இறைவன்ட்ட நம்ம கேட்கணும். வி ஷுட் ஆக்சுவலி ஆஸ்க் ஃபார் த மெர்சி. இதை நான் ருக்மிணி தாரகாதீஷ் கிட்ட கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தேன். அவங்களும் அதை எனக்கு கொடுத்தாங்கன்றது வந்து அந்த மாதாஜி வந்து பேசும்பொழுது, இதே நம்ம யாராவது நம்மள ஏதாவது சொல்லிட்டா இமீடியட்டா அவங்க கிட்ட பேசுவோமா? நார்மலா இருந்தா கண்டிப்பா பேச மாட்டோம். வி வில் இக்னோர் அண்ட் மூவ் ஃபார்வர்ட் அட்லீஸ்ட். இல்லைன்னா அவங்க கிட்ட கோவமாவது பேசுவோம் இல்லையா. திஸ் இஸ் த மனிதனுடைய சுபாவம். ஆனா அந்த மாதாஜி கிட்ட நான், இல்ல மாதாஜி அதுல கால் வைக்காதீங்க, விழுந்துருவீங்க, ரொம்ப இது இருக்கு, பாச்சி இருக்கு அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. அது அந்த பாவமே அந்த அவங்க வந்து ஷி ஃபெல்ட் நான் இப்படி பேசுவான்னு கூட நினைக்கலாம். அவங்களும் இக்னரண்டா தான் பேசுறாங்க அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரியுது. ஜென்ரலி ஹைப்பரா இருக்கிறவங்க நீங்க அப்சர்வ் பண்ணீங்கன்னாக்கா தே டூ மிஸ்டேக்ஸ் பிகாஸ் ஆஃப் த இக்னரன்ஸ் ஒன்லி. திஸ் இஸ் த ரியலைசேஷன் ஐ ஹவ் சீன் இன் அவர் ஓன். நம்முடைய இஸ்கான்லயே வந்து 2-3 டிவோட்டிஸ் ஐ ஹவ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலி. அதே ஒரு ஒரு நிதானமா போகக்கூடியவங்க வந்து அறியாம தவறு பண்ணவே மாட்டாங்க. ஓகே, அவங்க யோசிப்பாங்க, யோசிச்சு யோசிச்சு பண்ணுவாங்க. ஆனா அதே வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டா இருக்கக்கூடியவங்க, உத்வேகத்தோட இருக்கக்கூடியவங்க வந்து பண்ணீங்கன்னாக்கா தே ஆல்வேஸ் டூ மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணீங்கன்னாக்கா அறியாமையின் காரணத்தினால பண்றாங்கன்றத வந்து அடுத்தவங்களாலேயே அதை புரிஞ்சுக்க முடியும். தட்ஸ் அவங்க மனசுல எதுவுமே கிடையாது, பட் அவங்க தெரியாம தான் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் கண்டிப்பா தெரிஞ்சு போயிடும். ஸோ அந்த இதை பாவத்தை வந்து என்னால அந்த மாதாஜி கிட்ட இருந்து ஷீஸ் ஹைப்பர். அவங்க என்ன மாத்திரம் அனுப்பல, நிறைய பேர் அந்த மாதிரி அனுப்புனாங்கன்றது வந்து அப்புறமா தான் எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ தட் இஸ் அவர் நேச்சர். ஓகே. ஸோ அவங்க கிட்ட பேசின பிறகு அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சது. இன்னொரு மாதாஜி சொன்னாங்க, என்னையும் அந்த மாதிரி தான் பண்ணாங்க. ஸோ ஐ ஆல்சோ கேம் அவுட். அப்ப அந்த இடத்துல அவங்க வந்து ஷீ இஸ் டூயிங் அபராதா அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியல, பாவம். நாமளும் அதை வந்து அபராதமா எடுத்துக்கணும் இல்லையா. அவங்க எதுவுமே பண்ணல, தெரியாம தான். நம்ம நம்ம வீட்டுல நம்ம குழந்தை ஏதாவது பேசிட்டோம், நம்ம எப்படி விட்டுருவோம் இல்லையா. ஓகே அவன் தெரியலப்பா,
போனா போதுப்பா அப்படின்ட்டு. வில் நாட் டேக் இன் டு ஹர்ட். ஈவன் தோ நான் அதை ஹர்ட்டாவே எடுத்துக்கல, பட் என்னுடைய ஃப்ளோ இன்டரப்ட் ஆயிடுச்சுன்னு மட்டும் தான் எடுத்துட்டேன். அந்த இன்டரப்ஷன் கூட நான் நினைச்சிருக்க கூடாது அப்படிங்கறத வந்து இதெல்லாமே ரியலைசேஷன். ஸோ ஐ ஃபெல்ட் லைக் ஷேரிங் டு யூ ஆல். எல்லாம் உங்களுக்கு கூட வாழ்க்கையில இது மாதிரி நிறைய சம்பவங்கள் கண்டிப்பா நிகழ்ந்திருக்கும். நீங்க ரெஸ்பாண்டும் பண்ணியிருக்கலாம், ரியாக்டும் பண்ணியிருக்கலாம் இல்லையா? ரியாக்ட்னா அவங்க மேல ஆங்கரா பேசுறது திருப்பி இல்லையா? ரெஸ்பாண்ட்னா நம்ம வந்து அன்பு கொண்டு பேசுறது இல்லையா? இல்ல கிளாரிபிகேஷனா கொடுக்கறது. நம்ம போய் அடுத்தவங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இன்ஃபேக்ட் நான் அந்த மாதாஜி கிட்ட பேசணும்னு நினைச்சிருந்தா கண்டிப்பா பேசியிருக்கலாம். முன்னாடி எல்லாம் பண்ணிடுவேன் நான். தட் வாஸ் த ஒன் ஹேபிட் வி ஹாவ் டு லீவ் இல்லையா? நாம ரைட், அவங்க ராங் அப்படிங்கிறத குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, அந்த ஒரு ஹேபிட்டை நம்ம கண்டிப்பா தொலைச்சு அங்க குப்பை தொட்டியில போடணும் இல்லையா? ஸோ இது அது வந்து ஒரு குப்பை தான் நமக்கு. அந்த குப்பையை வந்து நாம தூரமா எடுத்து கொட்டிடணும். ஆனா அதை வந்து செயல்முறைப்படுத்துறதுக்கு இந்த மாதாஜி எனக்கு உதவினாங்க. ஸோ லெட்டர் லாங் லீவ் அண்ட் ஷி கேவ் மீ த ஆப்பர்ச்சுனிட்டி டு ரியலைஸ் மை வாட் இஸ் த நேச்சர் ஆஃப் மை பிஹேவியர் இல்லையா? என்னுடைய சுபாவம் எப்படிப்பட்டது அப்படின்றது உணர்றதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து அந்த மாதாஜி கொடுத்தாங்க. திஸ் இஸ் ஹவ் ஐ டுக் இட் ஆக்சுவலி. ஸோ ஐ எம் சேயிங் thousands times தேங்க்ஸ் டு தட் மாதாஜி. லெட்டர் லாங் லீவ் வித் த பிளெஸிங்ஸ் ஆஃப் கிருஷ்ணா. உங்க முன்னாடி அதை வந்து சமர்ப்பிக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஹரே கிருஷ்ணா. இந்த விருந்தாவன் யாத்திரையில போகும்போது நான் சொன்னேன் மாதாஜி, இந்த ராவல்ன்ற இடத்துல அந்த மாதாஜி நான் வந்து கொஞ்சோண்டு மண்ணு வந்து இந்த இதுல முடிஞ்சு வச்சிருந்தேன். அந்த மாதாஜி வந்தாங்க அப்படின்னு அந்த மாத்த வந்திருப்பாங்க தெரியும். அந்த மாத்த சொன்னாங்கல்ல, ஐயோ இந்த மெட்டீரியல் ஏஸ் அப்படின்னு நம்ம எல்லாரும் மெட்டீரியல் வேர்ல்ட் தான் இருக்கோம். நான் எனக்கு வந்து தெரியாது அவங்க என்ன ஐயோ இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் அப்படின்னு கேட்ட உடனே ஆமா அப்படின்னு இருந்தாங்க. No, no, you are carrying this, you are doing அபராதா அப்படி இப்படின்னாங்க. நான் ஒண்ணுமே பேசல. பேசி பிரயோஜனம் கிடையாது. ஆமா ஆமா பேசி பிரயோஜனம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்படியே நான் வந்துட்டேன். நான் இவங்கதான் மணிஜெயன் மத்தது சொன்னாங்க. She's always like that. She always says something or the other she used to say. So you needn't bother about all those things, Usha அப்படின்னாங்க. கரெக்ட். ஏன்னா இப்போ நாம தெரியாம பண்றது பரவாயில்ல, அதுக்காக அவங்க என்ன பண்ணலாம், இஃப் ஷி ரியலி திங்ஸ் ஷி இஸ் கேரிங் அபவுட் அஸ் அப்படின்னாக்கா நாம தப்பு பண்ணும் பொழுது we should pray God to give the knowledge to them. That's it. That is the only return. இல்ல அப்பதான் புரிஞ்சுது என்ன அப்படின்னா யார் யார் என்னென்ன நிலையில இருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு வந்து புரிய வருது. நம்ம அந்த தப்ப நம்ம பண்ணக்கூடாது. நான் ஐ எம் நாட் எ கிரேட் பர்சனாலிட்டி. என்னுடைய ரியலைசேஷன் கிரேட்னு நான் சொல்லவே இல்லை இந்த இடத்துல. பட் எல்லாருக்குமே உங்களுக்கும் இந்த மாதிரியான ரியலைசேஷன் கண்டிப்பா வந்திருக்கும். பட் எனக்கு ஷேர் பண்றதுக்கான, ஏன்னா அந்த ஒரு அந்த சீட் ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த சீட்ல இருந்து சொன்னா நீங்க எல்லாரும் கேட்டுக்குவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை கொண்டு உங்களுக்கு என்னுடைய அனுபவத்தை தான் இந்த இடத்துல உங்ககிட்ட பகிர்ந்துட்டேன். தட்ஸ் இட். இந்த அனுபவங்கள் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்த அந்த பக்தர்களுக்கு நாம கண்டிப்பா வாழ்த்தணும் இல்லையா? ஸோ ஆல்வேஸ் வாழ்த்துக்கள் வந்து ஒருத்தர் வந்து மேன்மை உற செய்யும், அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க மேன்மையா போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ப்ராட் மைண்டை வந்து நாம வளர்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு, அந்த வளர்த்துக்கணும்ன்ற அந்த பிரார்த்தனைகள் கண்டிப்பா ஒரு நாள் எக்ஸிக்யூட் ஆகும். அந்த மாதிரிதான் வந்து எனக்கு எக்ஸிக்யூஷன் ஆச்சு. ஓகே, ஸோ நிறைய விஷயங்கள்ல நான் நிறைய விட்டு கொடுத்துருப்பேன். 99% ஐ வுட் ஹவ் லெஃப்ட். ஆனா அந்த 1% பண்ணி நான் அகைன் ஐ எம் கோயிங் டவுன் இல்லையா? இப்போ ஒரு பால்ல ஒரு டிராப் விஷம் விழுந்தா கூட அந்த பால் முழுவதுமே வந்து விஷம்தான். அந்த பாலை வந்து நம்ம வந்து உபயோகப்படுத்த முடியாது இல்லையா? ஈவன் இன் அவர் டெம்பிள் இனாகுரேஷன் டைம் ஆல்சோ ஐ ஹேட் சம் பேட் எக்ஸ்பீரியன்சஸ். ஓகே, அதெல்லாமே நான் வந்து இன்றைக்கு கூட நான் வந்து எஸ் தட் பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஐ ஷுடன்ட் டேக் இட் இன் த பேட் எக்ஸ்பீரியன்ஸ் வே. தட்ஸ் ஹவு வி நீட் டு அண்டர்ஸ்டாண்ட் த பீப்புள் ஆல்சோ. அடுத்தவங்களையுமே புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு எடுத்துக்கணும். வாட் எவர் த பேட் ஆர் அவங்க தெரியாம பண்ண தவறுகள் இதெல்லாமே வந்து நாம வந்து மன்னிக்கக்கூடிய மனசுல இருக்கணும். ஓகே, அது தவறாவே எடுத்துக்க கூடாதுன்ற ஃபேஸ் நெக்ஸ்ட் ஃபேஸ். ஃபர்ஸ்ட் லெவல் அவங்கள ஃபர்கிவ் பண்றது, ஃபர்கிவ்னஸ். செகண்ட் லெவல் அவங்க தவறே பண்ணியிருந்தா கூட அதை தவறாக எடுத்துக்கொள்ளாம விட்டுறது. அதை வந்து பிருந்தாவனத்துல வந்து அந்த ஸ்லோவா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய அந்த பக்குவம் வந்து இறைவன் கொடுத்தார். இப்போ துவாரகையில வந்து எஸ் யூ ஆர் ஏபிள் டு ஹேண்டில் திஸ், இதை நீ அப்படியே கண்டினியூ பண்ணு அப்படிங்கிற அந்த புத்தியை வந்து கொஞ்சம் அடிச்சு சொல்லி வச்சிருக்காரு. ஓகே,
ஸோ அந்த பாவத்தை வந்து அப்படியே எடுத்துட்டு போகணுன்ற அந்த இதெல்லாமே ஒன்லி பிகாஸ் ஆஃப் பிரார்த்தனை ஒன்லி. நம்ம வந்து எதெல்லாம் நம்ம பாவாண்ட பிரார்த்தனையே நம்ம வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது, வெறும் பக்தி தான் பண்ணணும். ஆனா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகள் என்னன்னு நமக்கு தெரியாது. எவ்ரி ஒன் ஹேஸ் டிராபேக்ஸ் இல்லையா? அந்த குறைகளை வந்து நாம தூரமா ஒதுக்கி குப்பை தொட்டியில போடணும். இல்லைன்னா அது நம்மள வந்து அழிச்சிடும். நமக்கு மேன்மையான ஒரு பாதையை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு கொடுக்கவே கொடுக்காது. அது நம்முடைய முன்னேற்றத்துக்கு வந்து தடை கற்கள். இதெல்லாம் நாம தெரிஞ்சுட்டாக்கா இப்படி ஒரு இதெல்லாம் உணரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த சுபாவம் நமக்கு தேவையா? தேவையே கிடையாது. அப்படிப்பட்ட சுபாவம் நம்மள கீழே உலகத்துக்கு தள்ளக்கூடியதோ ஃபர்ஸ்ட் சுச்சுவேஷன், நம்மள வந்து இன்னும் மோசமான ஒரு நிலையில வந்து கொண்டு போய் விடக்கூடிய அந்த செயல்கள்ல வந்து நாம ஈடுபடணுமா அப்படிங்கிறது வந்து ஜென்ரலி த பிராட் மைண்ட் நம்ம கண்டிப்பா எடுத்துட்டு வரணும். we have to bring that gentleness with us இல்லையா? எப்பவுமே நம்முடைய மேன்மைகளை மட்டுமே நம்ம வந்து எடுத்து வச்சுக்க கூடாது. நாம என்ன எப்ப நம்மளுடைய மேன்மைகளை எடுத்துரைக்கிறோமோ நாம் இன்னும் வந்து பக்குவம் அடையலன்னு அர்த்தம். இஃப் யூ ஆர் ஒன்லி ஸ்பீக்கிங் அவர் கிரேட்னஸ், தட் இஸ் அ ராங். அண்ட் வி ஸ்டில் ஃபீல் வி ஆர் ஹேவிங் கிரேட்னஸ் நினைச்சிட்டு இருக்கும் பொழுதே அங்கே அகங்காரம் இன்னும் அந்த வந்து நம்ம கிட்ட கட் ஆகலன்னு அர்த்தம். ஓகே, திஸ் இஸ் ஒன் திங். செகண்ட் திங், எப்ப நாம தவறுகளை தீட்சை பெற்றவங்களுக்கு இது கண்டிப்பா இந்த ரியலைசேஷன் வந்திருக்கும். இஃப் யூ ஆர் ரியலி டூயிங் த சாண்டிங் இன் ஏ ப்ராப்பர் வே, ஓகே, சாண்டிங்கை ஃபோக்கஸா பண்றீங்கன்னாக்கா உங்களுடைய தவறுகளை மட்டுமே உங்களுக்கு பகவான் வந்து பார்க்கறதுக்கான பார்வை குரு மூலியமா உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. யூ வில் கம் டு நோ வாட் மிஸ்டேக் யூ ஆர் டூயிங் 100%. அடுத்தவங்களுடைய குறைகளை நீங்க கண்டிப்பா பார்க்க மாட்டீங்க. அந்த பக்குவம் வரும், காலத்துல வந்துடும். ஓகே, நடுவில் உங்களுக்கு அது ஒரு இன்டரப்ஷனா வந்தாலும் கூட ஒரு காலகட்டம் வரும்போது அதையுமே பார்க்காத ஒரு பக்குவத்தை வந்து இறைவன் கொடுப்பார். ஓகே, ஆனா உங்களுடைய குறைகளை நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க. இந்த ரியலைசேஷன் வரும். திஸ் இஸ் த நெக்ஸ்ட் ஃபேஸ். அடுத்த ஃபேஸ் வந்து இன்னும் நிறைய ஃபேஸ் இருக்கலாம். இதை வந்து நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம். இப்போ இது ஒரு ஜர்னி, ஒன் வே ஜர்னி தான். டெஸ்டினேஷன் வந்து இறைவனுடைய திருப்பாதங்கள். எப்ப போய் சேருவோம்னு தெரியாது, எப்படி போய் சேருவோம்னு தெரியாது. ஆனா பக்குவம் என்பது கண்டிப்பா இருக்கும் இல்லையா? அடுத்தவங்களுடைய குறைகளை வந்து குறைகளாக ஏற்றுக்கொள்ளாமல் நம்முடைய குறைகளை மட்டுமே நாம சரிப்படுத்திக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த நிலை, அதுக்கான ஆக்ஷன் பிளான், இதை தான் நாம கொண்டு வரணும். அதை தான் நீங்க பிரார்த்தனைகளா வைக்கணும் பகவான். இஃப் யூ டூ தட் 100% பகவான் ரட்சிப்பார். நீங்க பகவான் தான் நான் எதை கேட்டாலும் கொடுக்குறேன்றாரு இல்லையா? ஏன் நம்ம எதாவது கேட்கக்கூடாது? கண்டிப்பா கேட்கும். அண்ட் ஆஸ்கிங் ஃபர்கிவ்னஸ், தெரிஞ்சோ தெரியாம நம்ம வந்து அவங்களுக்கு யாருக்காவது அஃபெண்டிங் பண்ணியிருந்தாலும் என்ன மன்னிச்சிடுமோன்னு கேட்கறது வந்து தட் இஸ் ஒன் மோர் குவாலிட்டி வி நீட் டு டெவலப். ஏன்னா யாருடைய மனசுல என்ன இருக்குன்றது நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. நம்ம கூடயே நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுடைய மனசுல என்ன இருக்குன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஏன் நம்ம மனசை யாருக்காவது ஷேர் பண்றோமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? திஸ் ஆர் ஆல் த ஆக்டிவிட்டிஸ். எப்பவுமே இதெல்லாம் சூக்ஷ்மம். சில சமயத்துல வெளிப்படும் இல்லையா? ஒருத்தரால் அதை வந்து கட்டுப்படுத்தி வைக்க முடியாது, அப்படியே பஸ்ட் பண்ணுவாங்க சில பேர் இல்லையா? கோபமும் சரி, சாபமும் சரி, அடுத்து வந்து வாழ்த்துக்களும் சரி இல்லையா? எல்லாமே அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். என்ஜாய்மெண்ட்டும் சரி கண்ட்ரோல் முடியாது. ஓகே, எப்படி ரசாஸ், செகண்டரி ரசாஸ் எல்லாமே நம்ம வெளிப்படுத்திடுவோம் நம்ம இல்லையா? ஆனா சில பேர் அதை பக்குவப்படுத்தி எடுத்துட்டு போவாங்க. அதுக்கு எல்லாமே குரு மற்றும் பகவானுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். ஆனா அதற்கான முயற்சி நாம பண்ணணும். முயற்சியே பண்ணாம குரு அனுகிரகம் பண்ணட்டும், அப்புறம் வந்து பகவான் அனுகிரகம் பண்ணட்டும், நோவே, நத்திங். முயற்சி எப்போ வரும்? உங்களுக்கு அந்த நோக்கம் இருந்தாதான். ஹியர் த இன்டென்ஷன் இஸ் பிளேயிங் மேஜர் ரோல். நோக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஒருத்தருடைய வாழ்க்கையில நாம எதுவுமே கிரேட்டா பண்றது கிடையாது. இந்த இடத்துல நம்ம எந்த இடத்துல இருக்கோன்றத வந்து பொசிஷன் நம்ம கண்டிப்பா அனலைஸ் பண்ணணும். நம்முடைய தவறுகள், நாம் அடுத்தவங்களுக்கு என்ன தொந்தரவுகள் கொடுக்குறோம் இல்லையா? அடுத்தவங்களுக்கு நம்மளால எந்த அளவுக்கு பாதிப்பு. நல்ல பாதிப்புன்னா கண்டிப்பா செய்யணும், கெட்ட பாதிப்புன்னா நம்மள நாம திருத்திக்கணும். இதை நாம if we see the drawbacks in us, automatically you are going to
சேஞ்ச் யுவர் செல்ஃப். யூ ஆர் கோயிங் டு அடாப்ட். உங்களையே நீங்க வந்து மாத்திக்கிறதுக்கான வாய்ப்பை நீங்க தேடிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். எப்போ அந்த பார்வைக்கே நீங்க போகலையோ, யூ ஆர் இன் த என்ட்ரி டோர் ஸ்டெப் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல். இப்பதான் அந்த ஆரம்பிக்க போறீங்க நீங்க. எப்படி அந்த திருப்பதி மலையில வந்து ஏறதுக்கு 4000 படிகள் ஏறதுக்கு கீழே திருப்பதியில வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருக்கிறோம் பாருங்க, அது மாதிரி தான் நம்ம இருக்கோம். ஓகே, யூ ஒன் ஷுட் ஆல்வேஸ் திங்க் அபவுட் தட். எஸ் மாதாஜி, இது வந்து டியூட்டிக்கு முன்னாடியில இருந்தே இதை கொஞ்சம் உணர ஆரம்பிச்சிட்டோம் மாதாஜி. இந்த இதெல்லாம் இந்த சொன்ன கருத்துக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டு மனசுல. இப்ப இன்னும் நல்லாவே புரியுது. புரியுது இல்லைங்களா? நல்லா வருது மாதாஜி. நம்ம வந்து அடுத்தவங்க மேல எந்த வித குற்றங்களையும் பார்க்க கூடாது, பார்த்தாலும் பொருட்படுத்த கூடாது. இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அது மாதிரியே வந்து பிறரால் தொல்லை படாமலும் அடுத்தவங்களால தொல்லை உறாமலும் பகவான் அதுதான் மாதாஜி நான் ரொம்ப விரும்புவேன். யாருக்கும் தொந்தரவு பகவானுக்கு கொடுக்கூடாது, பிடித்தமானவர்களா நம்மள யாரும் மாறணும். தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாதாஜி. இது அந்த 12வது சாப்டர்ல வருது இல்ல அது. குட். யாருக்கும் தொந்தரவு கொடுக்காமலும் யாராலும் தொந்தரவு படாமலும் இருக்கும். படாமலும் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா, நம்மளால தொந்தரவு ஆகாமலே இருக்க முடியாது. அப்படின்னா அவங்க தொந்தரவை வந்து நம்ம தொந்தரவா எடுத்துக்க கூடாது. அதையும் நம்ம லைட்டா எடுத்துக்கணும். பகவான் மேல பாரத்தை எல்லாருமே துவாரகா சோம்நாத் போயிட்டு வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. துவாரகா இஸ்கான் மங்களாரத்தி பாக்குறது கூட குரூப்ல வந்திருக்கு மாதாஜி. அது கூட அந்த போட்டோ இருக்கு. ஓகே ஃபைன். எனக்கு தெரியாது, ஆனா many people told. தானமா பாக்குறோம் மாதாஜி, அவசர அவசரமா பார்த்தோம் நாங்க. இப்ப நீங்க சொன்ன உடனே எனக்கு துவாரகாதீஷ் முன்னாடி துளசி ஆரத்தி பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சது. தட் இஸ் பியூர்லி பிகாஸ் ஆஃப் குரு மகாராஜ் மர்சி, ஸ்ரீலா பிரபுபாதாவுடைய மர்சி அண்ட் மாதாஜி. இங்க கோவிலையே 120 சுத்துறாங்க மாதாஜி. நான் நேத்த முந்தானத்தை எண்ணுன மாதாஜி. 120 தடவை அவர் இப்படி ஆரத்திய சுத்த. ஓகே ஃபைன். ஸோ பல்ராம்ஜி வந்து இந்த கண்ணு பத்தலை பார்க்கறதுக்கு, இருக்கிற உண்மை சொல்றேன். அதுக்கப்புறம் அந்த கூஃபாக்குள்ள போகும்பொழுது நாகமாக மாறி, இப்ப எப்படி கிருஷ்ணர் இந்த பாதங்கள்ல இருந்து போனாரோ கீதா மந்திர்ல, அங்கேயும் வந்து அந்த கிருஷ்ணருடைய கோயிலுக்கும் லட்சுமி நாராயணன் மந்திருக்குள்ள மத்தியில வந்து இருக்கு அந்த குஃபா, தாவுஜிக்கு குஃபான்னு சொல்லிட்டு பல்ராம்ஜி இருக்கக்கூடிய இடம். அவங்க வந்து அவருடைய பாதுகைகள் இருக்கு. அங்கேயும் சங்கு சக்கரம் கதை தாமரை உண்டு. அந்த பாதங்களுக்கு நாகம் இது வந்து அனந்த சேஷனுடைய இது வந்து அந்த இடத்துல உண்டு. ஸோ இந்த 2 இடத்துக்கும் போகும்பொழுது ஒன்று என்னோட தந்தையுடைய இதுக்கு பண்ணணும்னு போனேன். அடுத்து பலராமருக்கு வந்து நான் சரியாவே அது எனக்கு அதனுடைய தாற்பயமே, அந்த போர்டை படிச்சிருந்தேன்னா புரிஞ்சிருக்கும். நானும் வந்து படிக்கவே இல்லை நான். ஸோ அதனால பலராம்ஜியுடையது வந்து ஃபுல்லாக பார்க்கல. இது 2த்துக்காகவே மெயினாக போனேன் நான், ஃபார் தீஸ் 2 திங்ஸ். ஓகே, எப்படி ராதிகா சொன்னாங்களே என்னுடைய அண்ணன் சொல்லிட்டு, அந்த மாதிரி தான் பலராமருடைய கருணை இருந்தால் தான் நமக்கு வந்து பக்தியினுடைய பாவமே நமக்கு வரும். ஸோ அவருடைய கருணை பெற்றால்தான் கிருஷ்ணர் கூட நமக்கு வந்து அனுகிரகிப்பார். ஸோ வித்தவுட் இஸ் அண்ணாஸ் மர்சி வி வில் நாட் கெட் த தம்பியினுடைய பக்தி கிடைக்காது. ஓகே, கருணை பலராமருடைய கருணை பெற்றால் மட்டுமே நாம கிருஷ்ணருடைய கருணை வந்து ஓகே ஃபைன். அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், ஐ திங்க் நம்ம ஜானகிராமன் பிரபுஜி அவர் யாரோ ரெஃபரன்ஸ் மூலியமா கொடுத்தாரு. பட் நம்ம பிரேமா சுந்தரன் மாதாஜி வந்து அந்த டெம்பிள் பிரீஸ்டோட நம்பர் கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, அதுக்கப்புறம் ஆண்டாள் என்னுடைய தந்தையார் வந்து 89வது பிறந்த நாள் வந்து ராமநவமி தினம் தான் வந்தது. அவர் April 6 தான் என்னுடைய தந்தையார் பிறந்தது ஆக்சுவலி. ஸோ 89th பர்த்டே எங்க அப்பா பிறந்த நாள் அன்னைக்கு அங்க ஒரு புஷ்ப சேவை செய்யறதுக்கு அந்த புரோஹிதர் வந்து எனக்கு ஒரு சகாயம் பண்ணார். ஓகே, அவங்க வந்து பே பண்ணதுக்கு அப்புறம் அவர் புஷ்ப சேவை பண்ணி பிரசாதமும் அங்க கிளி கொடுக்குறாங்க. அது எதுக்கு கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ஐ ஹாவ் டு ஆஸ்க், கால் பண்ணி கேட்கணும் அது என்ன பண்ணணும்னு தெரியாது. ஸோ வீட்டுக்கு கிளி வந்திருக்கு. ஸோ ஆண்டாலே வந்திருக்கிற மாதிரி எனக்கு ஒரு மனசு, தாயாரே வந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து. ஸோ அந்த ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது. நிறைய சேவைகள் கிடைச்சது இந்த வாட்டி எனக்கு. ஸோ அதை செய்யறதுக்கான பாக்கியத்தையும் வந்து இறைவன் கொடுத்தார். ஸோ ஐ எம் வெரி மச் பிளெஸ்டு. அங்கே துலாபாரம் கூட இருக்கு துவாரகாதீஷ்ல, நீங்க பண்ணலாம். உங்க எடைக்கு எடை வந்து தானியங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ அங்கே அதுவும் இருக்கு.
1 இயர் சேவாவும் இருக்கு. அதையும் செய்வதற்கான ஒரு பிராப்தம் கிடைச்சது. அதையும் வந்து அங்க பண்ணிட்டு பண்ணோம். ஸோ அது மாதிரி நிறைய சேவை பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ஐ ஷுட் சே தேங்க்ஸ் டு NND பிரபுஜி. இந்த யாத்திரை போலன்னா அந்த சேவைகள் எல்லாம் கண்டிப்பா என்னால் பண்ணியிருக்க முடியாது. ஓகே, ஸோ இங்கே ஜானகிராமன் பிரபுஜிக்கு தான் எனக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் ஒரு கொடுத்ததுனால அதுக்கப்புறம் வேற அப்பன்னு பார்த்து பிரேமா மாதாஜி கால் பண்ணாங்க. சரி பாருங்க எப்படி கனெக்டிவிட்டி, எந்த ஒரு செயலுமே நாம செய்யறதுக்கு நாம டிசைட் பண்றது கிடையாது அப்படிங்கறத வந்து ஐ வாஸ் ஏபிள் டு ரியலைஸ். ஸோ பிரேமா சுந்தரராஜன் மாதாஜி கால் மீ ஃபார் சம் அதர் பர்பஸ். ஸோ அவங்களுக்கு அந்த வந்து சொன்ன போது அவங்க கிட்ட நான் கேட்டேன்னா ஸ்ரீ வைஷ்ணவா அவங்களுக்கு நிறையவே தெரியும். அதுவும் ஆண்டாளுடைய பிறந்த ஊரு தான், அவதரிச்ச ஊரு தான் வந்து அவங்களுடைய மாமியார் ஊரு அப்படிங்கிறது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த டெம்பிள் சீஃப் பிரீஸ்டுடைய நம்பர் கொடுத்து யூ கேன் டூ சம் சேவா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஸோ எங்க அப்பாவுடைய பிறந்தநாள் வந்து யூ டூ சம் புஷ்ப சேவா பண்ணு அப்படின்னாங்க. ஸோ அவங்க என்னதான் ஒரு சேவை வாங்கி பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து ஒரு புஷ்ப சேவை பண்ணி ஐ வாஸ் வெரி ஹாப்பி. அப்பாவுக்காக ஒரு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ மறுபடியும் வந்து ஏகாதசி அன்னைக்கு அப்பாவுக்காக பகவானுடைய பாதங்களை வந்து அபிஷேகம் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ ஐ எம் சோ பிளெஸ்ட் அப்படின்றது வந்து குரு பரம்பராவுக்கும் NND பிரபுஜிக்கும் கிருஷ்ணருக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் மூலியமா தெரிவிச்சுக்க நான் ரொம்ப ஆனந்தம் கொள்கிறேன் ஆக்சுவலி. ஓகே, இன்னைக்கு நான் கிளாஸே எடுக்கவே இல்லை உங்களுக்கு, ஒன்லி சம்மரி மட்டும் சொல்லிட்டு இந்த கிளாஸை நான் முடிச்சிடறேன் நான். ஓகே, நம்ம 22வது சாப்டர் இல்லையா, உங்களோட நானும் 2வது தடவை நிறைய சொல்லியிருக்கீங்க மாதாஜி. கிளாஸ் நான் நிறைய சொல்லியிருக்கீங்க பகவானை பத்தி. ஓகே, நான் ஆனா ரெக்கார்டிங்கே பண்ணல, இப்ப பாதியில தான் ரெக்கார்ட் பண்ணாரு. நீங்க போயிட்டு வந்துட்டா கூட நாங்களும் போயிட்டு வந்துருவோம். எல்லா இடத்துலயுமே நான் ஒரே ஒரு பிரார்த்தனை என்ன பண்ணிட்டு வரேன்னா, என்னுடைய பிள்ளைகளுக்கும் இங்க சேவிக்கக்கூடியதை வந்து பிரார்த்தத்தை கொடு அப்படின்னு சொல்லி மட்டும்தான் ப்ரே பண்ணிட்டு வந்திருக்கேன். பகவான் எப்படி கல்யாணம் ஆகணும், பையனுக்கு வேலை கிடைக்கணும், அதெல்லாம் தானா கிடைக்கும் மாதாஜி, ஏதோ கண்டிப்பா நடக்கும் அந்த நம்பிக்கை எனக்கு வந்துச்சு. ஆனா கண்டிப்பா தலத்துக்கு போகிறதுக்கு வந்து அவர்கிட்ட கண்டிப்பா நம்ம கேட்கணும் இல்லையா? ஆமா மாதாஜி, அங்க போகணும் மாதாஜி. பகவான் கிட்ட கேட்டாதான் கிடைக்கும் மாதாஜி, கேட்கணும். அது ஒண்ணு மட்டும் தான் வேண்டிட்டு வந்தேன் நானு. So this is the only thing பிரார்த்தனை. பொண்ணு கல்யாணம் ஆகணும் மாதாஜி சீக்கிரம். That will happen. சடனாவே வந்து நடத்தி வைப்பார் கிருஷ்ணர், அவளுக்கான வரனை கொடுப்பார், பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாம் இருக்கு. அது ஸ்ட்ராங் பிலீஃப்ல தான் நான் ஓடிட்டு இருக்கேன். நான் இருக்கிற உண்மை சொல்றேன். எங்க வீட்லயே வந்து இவ பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாம இவ ஊரா வந்து யாத்திரை சுத்தின்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்க அம்மா, எஸ்பெஷலி எங்க அம்மா, வேற யாரும் கிடையாது. ஆனா எனக்கு அது அன்புனால சொல்றாங்கன்றது எனக்கு தெரியுது. எனக்கு that is not a wrong thing. அது பெரிய கடமை மாதாஜி, அதுக்கு தான் சொல்றாங்க. நானே பொறுப்பு இல்ல, நடக்கும் மாதாஜி. அதுக்காக வர சான்ஸ் விடுமா, அதுக்கு அம்மா ரொம்ப சந்தோஷம் பண்ற அளவுக்கு நல்லா இருக்கும். அதனாலதான் நான் நினைக்கிறது பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. நான் என் பொண்ணு அப்படிதான் திட்டுவேன், எப்ப பார்த்தாலும் டூர் போ, வீட்டு வேலைய பார்க்க திட்டுவாங்க. அதான் சொல்றேன், அன்பு கொண்டுதான் திட்டுறாங்க அம்மான்றது எனக்கு தெரியும். she is not telling anything bad, எனக்கு நல்லாவே தெரியும். சரி, தாய் என்பவள் அதுக்கு தான் இருக்கிறது இல்லையா? தாயோடைய இடத்த வந்து யாராலுமே நிரப்ப முடியாது இல்லையா? ஐ டு அண்டர்ஸ்டாண்ட். என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிக்காம பொண்ணுக்கு வயசாயிட்டே போறது, இவ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கா, என்கிட்ட சொல்ல மாட்டாங்க, எங்க தங்கச்சி கிட்ட சொல்லுவாங்க. எங்க தங்கச்சி கிட்ட இருந்து எனக்கு வரும் அந்த மாதிரி. ஓகே, she won't tell directly because she doesn't want me to hurt directly. அதனால அப்படி நினைப்பாங்க, அவங்க நினைப்பாங்க. இப்போ அந்த ஹர்ட்டிங் ஃபேஸ் எல்லாம் தாண்டி வந்துட்டேன் நானு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாது. முன்னாடி எல்லாம் சின்ன வயசுல திட்டினா ரொம்ப ஹர்ட் ஆயிடுவேன். நான் திட்டு வாங்காத வளர்ந்த பொண்ணு, அதனால எப்பயாவது ரேரா திட்டு வாங்கினா அது ஏத்துக்கவே மாட்டேன் நான். தட் இஸ் மை நேச்சர். ஆனா இப்ப அதெல்லாம் பெருசா எடுத்துக்க தட் ஃபேஸ் கடக்கிறதுக்கு வந்து இஸ்கான் தான் எனக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சு கொடுத்துருக்கு. அதை நான் வந்து எத்தனை ஜென்மத்துக்கு என்னால ரிட்டர்ன் பண்ண முடியாத ஒரு பேலன்ஸ், என்ன சொல்லுவாங்க, கடமை, அதாவது நன்றி பேலன்ஸ்ன்றது நிறைய இருக்கு. வாயால வந்து நன்றி சொல்ல முடியாது, அதனாலதான் செயலால அட்லீஸ்ட் இந்த பிராப்தத்தை வந்து கடைசி வரைக்கும் இந்த சேவை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்க பெருமை பத்தி உங்க அம்மா நிறைய சொல்றாங்க மத்தவங்க கிட்ட, அது உங்களுக்கு தெரியாது போகிறது. அதான் சொல்றேன் இல்லைங்களா, என்னை பத்தி நிறைய சொல்லுவாங்க. அதாவது எப்பயுமே டாப் ரேங்கிங்கு அந்த எல்லாமே நிறைய சொல்லுவாங்க. எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு என் மேல நிறைய பெருமை உண்டு. அதெல்லாம் நான் கேட்கிறேன், என் முன்னாடி சொல்லணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன்.
எனக்கு அது தேவையும் கிடையாதுதான். ஆனா எதனா ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சாக்கா திட்டணும்னு நினைச்சா டைரக்டாவே திட்டுவாங்க. இப்ப அதெல்லாம் திட்டுறதை கூட விட்டுட்டாங்க. மேபி நான் இந்த ஸ்பிரிச்சுவல் இது எடுத்துட்டதுனால என்ன ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு அம்மா நேரா சொல்றது இல்ல. இருக்கிற உண்மை அதுதான். ஷீ இஸ் வெரி ஷார்ப். எங்க அம்மா அளவுக்கு இன்டெலிஜென்ட் நான் கிடையாது. பட் ஷீ இஸ் வெரி வெரி ஷார்ப். ஸோ ஐ ஷுட் சே தேங்க்ஸ் டு ஹர். ஏன்னா அவங்களால தான் இந்த உலகத்துக்கு வந்தேன் இல்லையா. ஸோ தட் ஆல்வேஸ். அப்பாவுக்கு மட்டும் இல்லை, 2 பேருக்கு சேர்த்தே தான் அங்க. அவங்களை தனித்து நான் பாக்குறது கிடையாது. அப்பாவுக்கு பண்றேன்னா அது அம்மாவுக்கு சேர்த்து தான். ஸோ ஷீ இஸ் இன்க்ளூடட் இன். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே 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 கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி பலராம்ஜி பத்தி ஒண்ணு சொல்லவா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி. ஒரு தடவை கிருஷ்ணர் வந்து இந்த இவங்களை வந்து படகுக்கு போட்டிங் கூட்டிட்டு போறாரு. அப்ப அவங்க எல்லாம் போட்டிங்ல இருக்கிறாங்க. பலராமன்ஜி வந்து முன்னால உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்போ கொஞ்ச தூரம் போகுமே பகவான் வந்து ஒரு புல்லாங்குழல் போட்ல ஓட்ட போட்டாரு மாதாஜி. அப்ப உள்ள தண்ணி வருது. அந்த கோபியர்கள் எல்லாம் சொல்றாங்க, தண்ணி வருது நாங்க முங்கிடுவோம்னு சொல்லி. சரி உங்க அணிகலன்களை எல்லாம் அள்ளி போட்டுங்க, கடல்ல போட்டுறாங்க. அப்புறமும் அது புல்லாங்குழல் ஓட்டையை அடைக்கல. திரும்பவும் தண்ணி வருது, இன்னும் தண்ணி வருது பகவானே அப்படின்னு கோபியர்கள் கத்துறாங்க. அப்போ உங்க ஆடைகளை எல்லாம் களைஞ்சு போட்டுங்க கடல்லங்கிறாரு. அப்ப பலராமஜி முன்னால ஏன் கிருஷ்ணா இப்படி அவங்க கோபியர்களை அவமானப்படுத்தலன்னு கேட்கிறாரு. அப்ப அவங்க அதெல்லாம் களைஞ்சு போட்டுடுறாங்க. பலராமன் அண்ணா ஒரு நிமிடம் திரும்பி பாருங்கள் பின்னால அப்படிங்கிறாரு. முடியவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. அவர் ஒரு வினாடி திரும்பி பாருங்க பலராமன் கிருஷ்ணர் கெஞ்சுறாரு. திரும்பி பார்த்தா அங்க கோபியர்களே எல்லாம் ஜடாமுடியோட முனிவர்களா இருக்கு. ஆக முனிவர்கள் தான் அவங்க யாரு? நைமிஷாரண்யத்துல இருந்த ரிஷி முனிகள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஓகே. தண்டகாருண்யம் ரிஷிகள். தண்டகாருண்யம். இப்போ நான் இந்த பிருத்து மகாராஜாஸ் மீட்டிங் வித் 4 குமாராஸ் 57 சாப்டர் இருக்கு, பதம் இருக்கு. 63. ஓகே, இத நான் நாளைக்கே சொல்றேன். ஏன்னா 8 மணி நிறைய ஆயிடுச்சு. இருக்கு மத்த, ஓகே மாதாஜி, நாளைக்கு பார்ப்போம் மாதாஜி. நிறைய இருக்கு. கிருபா சிந்து பேவச்ச पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास सागर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे।